ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்காக சிக்மா மேல் பர்சனாலிட்டியை பற்றி சொல்லிக் கொடுக்க போறேன். ஆம்பளைகளில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரொம்ப ஆட்டிடியூட் இருக்கக்கூடிய அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸை தான் சிக்மா மேல் பர்சனாலிட்டியும் சொல்லிடும். நாம இங்க என்ன செக் பண்ண போறோம்னா, இந்த சிக்மா மேல் அப்படி சொல்லக்கூடிய அந்த பர்சனாலிட்டிஸ்ல என்ன ஸ்பெஷலா பாக்குறதுக்கு இருக்கு, அவர்ல என்ன இருக்கும், அதை பற்றி தான் நான் இப்போ இங்க செக் பண்ண போறேன். அவர் கையில் இருக்கிற அந்த ஸ்பெஷாலிட்டிஸை கொஞ்சமாவது நாம எல்லாம் ஃபாலோ பண்ணிடுச்சுன்னா நமக்கு கூட கொஞ்சம் அட்ராக்டிவா ஸ்ட்ராங்கா மாற முடியும். அதனால இந்த வீடியோல நாம அந்த மாதிரியான விஷயங்களை பற்றி எல்லாம் தெரியறதுக்கு முயற்சி பண்றேன். அந்த மாதிரியான அந்த சிக்மா மேலினுடைய அந்த டாப் குவாலிட்டிஸை கொஞ்சமாவது நம்ம லைஃப்ல நம்ம யூஸ் பண்ணிடுச்சுன்னா நம்ம லைஃப் இம்ப்ரூவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லி கொடுக்க போறேன். பாயிண்ட் 1, they never follow unnecessary trends. இந்த இன்டர்நெட்டினுடைய சோஷியல் மீடியாவினுடைய இந்த காலத்துல டெய்லி நிறைய ட்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். ட்ரெண்ட் வீடியோஸ் வரும், கோசிப்ஸ் வரும், புது புது வீடியோஸ் ட்ரெண்டியா மாறிடும். அந்த மாதிரியான ஒன் டே மட்டும் ஆகியிருக்கக்கூடிய ட்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துடும், அது அப்படியே ஃபேடப் ஆகி போயிடும். இந்த மாதிரி ட்ரெண்டா வரக்கூடிய பல விஷயங்களும் எல்லாருமே இமிட்டேட்டும் பண்ணிடும். எல்லாரும் இடையிலும் ஷைன் பண்றதுக்கு, நான் ரொம்ப அப்டேட்டட் தான் இந்த மாதிரி எல்லாம் காமிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ட்ரெண்ட்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணிடும். அதெல்லாமே வாட்ஸ்அப் ஸ்டாட்டஸ்ல யூஸ் பண்றது, ஃபேஸ்புக் ப்ரொஃபைல மாட்டுறது, இல்லைன்னா லைஃப்ல அதெல்லாம் ஃபாலோ பண்றது 1 or 2 டேஸுக்காக இந்த மாதிரியான ட்ரெண்ட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஒரு ஹேபிட் இருக்கும் இல்லையா, அதாவது எல்லாரிடையில ஷைன் ஆகிடணும் அந்த மாதிரியான அந்த ஹேபிட். இந்த ஒரு ஹேபிட் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இந்த சிக்மா மேல் என்ன பண்ணும் தெரியுமா, இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ்ல எங்கேயும் பார்க்கவே முடியாது. அவர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருப்பார். அவர் ஷைன் பண்றது செப்பரேட்டா தான் இருக்கும். அவர் யாரையாவது இம்ப்ரெஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அவர் ஒரு குரூப்பினுடைய பார்ட்டா மாறி அவருடைய கூட சேர்ந்து ஷைன் பண்றதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. தன்னுடைய கோல் எல்லாம் ஒரு சைடுல வச்சு வேலிடேஷனுக்காக இந்த மாதிரி எல்லாம் சுட்டி போற அந்த ஹேபிட் ஒரு சிக்மா மேலுக்கு இருக்காது. ஒரு சிக்மா மேல் மற்றவரை என்ன பத்தி என்ன யோசிப்பாங்க இதை பத்தி போதர் ஆகவே மாட்டாங்க. ஒரு சிக்மா மேலினுடைய மிகப்பெரிய பிரையாரிட்டி என்ன இருக்கும் தெரியுமா, செல்ஃப் ப்ரோக்ரஸ் தான். அதுதான் இருக்கும். தன்னுடைய பர்சனல் growthக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் ஒரு சிக்மா மேல் ரொம்ப ஃபோக்கஸ்டா பண்ணிடும். தன்னுடைய கோலுக்கு பின்னாடி ஒரு மேட் மேன் மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால ஒரு சிக்மா மேல் தனக்கு சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அப்டேட்டடாகவும் இருக்காது. ஆனா தன்னுடைய விஷயத்துல 100% தான் இருக்கும். சிக்மா மேலுடைய இந்த குவாலிட்டி எப்படி நம்மளால ஃபாலோ பண்ண முடியும்? அதுக்காக நீங்க இதெல்லாம் பண்ணணும்னா, நீங்க ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த நாலேஜ் மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா நாலேஜ் கெயின் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்காக அந்த மாதிரியான பாட்காஸ்ட் எல்லாம் கேட்கணும், அந்த மாதிரியான புக்ஸ் எல்லாம் படிக்கலாம், அந்த மாதிரியான ஆடியோ புக்ஸ் கேட்கலாம். இந்த மாதிரியான ஹேபிட் எல்லாம் நமக்கு வேணும். எப்பவுமே நாலேஜ் கெயின் பண்றதுக்கு ஒரு கியூரியஸ் மைண்ட் செட் உருவாக்கிடணும். ஆனால் இதனுடைய மீனிங் நீங்க எங்கேயும் போகக்கூடாது, சோஷியல் கேதரிங்ஸ் எல்லாம் போகக்கூடாது, எப்பவுமே புக்கு படிச்சு உள்ளே உட்காரணும் அந்த மாதிரி கிடையாது. நீங்க உங்களுக்கு ப்ரையாரிட்டி ஜாஸ்தி கொடுத்துடணும். உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஜாஸ்தி ப்ரையாரிட்டி கொடுத்துடணும். அதை தாண்டி உங்களுக்கு டைம் இருக்குன்னா டெய்லி பேஸில் இல்லைன்னா வீக்லி பேஸ்ல எல்லாம் நீங்க வெளியே போயிடலாம், கொஞ்சம் எல்லாம் என்ஜாய் பண்ணிடலாம். ஆனா அதுக்கு ஒரு டைம் செட் பண்ணணும், அவ்வளவுதான். ஆனா ஒரே ஒரு விஷயம், நீங்க என்ன மாதிரி என்ஜாய் பண்ணுவதும் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் ஒரு சைடுல வச்சு நீங்க எந்த என்ஜாய்மெண்ட் பின்னாடி போகக்கூடாது. உங்களுடைய ஃபோக்கஸ் போய் உங்களோட ஷார்ப்னஸ் எல்லாம் போய் அந்த என்ஜாய்மெண்ட்டுக்கு பின்னாலே போற மாதிரி ஒரு மென்டாலிட்டி வரக்கூடாது, அவ்வளவுதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூ இயர் டைம்ல நீங்க உங்களுடைய லைஃப்ல ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு பிளான் பண்ணியிருக்கும் இல்லையா, உங்களுடைய அந்த நியூ இயர் ரெசல்யூஷனுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபரை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். அதாவது உங்களுடைய இந்த வரப்போற இயர் ஒரு பெட்டர் இயரா மாறணும்னு எனக்கு விருப்பம் இருக்கு. அது மட்டும் இல்ல, குக்கு எஃப்எம் இதுக்காக உங்களை சப்போர்ட் பண்ண போறேன். அது எப்படின்னா, உங்களுக்கு எந்த மாதிரியான சேஞ்சஸ் வேணுமோ அந்த மாதிரியான சேஞ்சஸ்க்கு தேவையான நாலேஜ் உங்களுக்கு கொடுக்க போறேன். அது ஒரு ஆஃபர்ல, அதாவது 60% மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுத்து குக்கு எஃப்எம் இந்த நியூ இயர்ல உங்களை சப்போர்ட் பண்ண போறேன். இட் மீன்ஸ் வெறும் 39 ரூபீஸுக்கு 10K பிளஸ் ஆடியோஸ்னுடைய அன்லிமிட்டெட் ஆக்சஸ் உங்களுக்கு இந்த மந்த்துக்காக கொடுக்க போறேன். நம்ம ஆடியன்ஸான உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்கணும்னா இந்த NY60 அப்படின்ற கூப்பன் கோடு யூஸ் பண்ணி குக்கு எஃப்எம் இந்த மந்த்லி டிஸ்கவுண்ட் ஆஃபர்ல ஜாயின் பண்ணிடுங்க. இந்த ஆஃபர் டிசம்பர் 28ல இருந்து ஜனவரி 1 வரைக்கும் மட்டும் தான் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணிடணும்னா, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லும் பின் கமெண்ட்லும் குக்கு எஃப்எம் இந்த ஆஃபரை பத்தியான டீடைல்ஸும் லிங்கும் கொடுத்திருக்கு. இப்போவே அதை கிளிக் பண்ணி இந்த அமேசிங் கிஃப்ட் ஆஃப் நாலேஜ் நீங்க ரிசீவ் பண்ணிடுங்க. உங்களுடைய இந்த இயர் ஒரு அமேசிங்கான இயரா மாத்திடுங்க. திருப்பி வீடியோக்கு வாங்க. நம்பர் 2, they never share secrets. சிக்மா மேல் அப்படின்றது கொஞ்சம் மிஸ்டீரியஸான ஒரு பர்சனாலிட்டியா தான் இருக்கும். அவர் அவருடைய பர்சனல் சீக்ரெட்ஸ் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டார். ஒரு சிக்மா மேல் எப்பவும் கொஞ்சம் சைலண்டா தான் இருப்பேன்.
லைஃப்ல எந்த சிச்சுவேஷன் நடந்தாலும் அதெல்லாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுறது, ஃபேஸ்புக் ப்ரொஃபைலாக மாட்டுறது, இந்த மாதிரி கல்ச்சர் அவருக்கு இருக்காது. அவரோட லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு இதை யாருக்குமே கெஸ் பண்ணவும் முடியாது. அவரையே வந்து கொஞ்சம் மிஸ்டீரியஸா கீப் பண்ணிடுவான். அந்த மாதிரி தான் ஒரு சிக்மா மேல் இருக்கும். அதனால அவருடைய சீக்ரெட்ஸ், அவருடைய ப்ரோக்ரஸ் இதை பத்தி எல்லாம் அவர் எங்கேயும் ஃபிளாஷ் பண்ண மாட்டேன். அதனால யாருக்குமே கெஸ் பண்ண முடியாத அந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் ஒரு சிக்மா மேலுக்கு பண்ண முடியும். ஒரு சிக்மா மேல் வந்து அவருடைய பர்சனல் சீக்ரெட்ஸ் வந்து யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன். அது மட்டும் இல்ல, சிக்மா மேல் வந்து யார் முன்னாடியும் அழமாட்டேன். அவருக்கு நாணம் மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க மாட்டேன். அவர் செல்ஃபா ஒரு வழி உருவாக்கி போறவரா இருக்கும். யாராவது கொடுக்கற வழியில போக மாட்டேன். ஆனா அவர் மற்றவர்கிட்ட மிங்கிள் பண்ணும் போதெல்லாம் கொஞ்சம் நியூட்ரலா தான் இருக்கும், கொஞ்சம் சைலண்டா தான் இருக்கும், ரியாக்டிவ் பர்சனாலிட்டி மாதிரி தான் இருக்கும். எந்த விஷயத்திலும் ரியாக்ஷன் பண்ண மாட்டேன், கமெண்ட்ஸ் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஒப்பீனியன்ஸ் ஜாஸ்தி சொல்ல மாட்டேன். அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி தான் இந்த சிக்மா மேல். நேச்சர் இப்படியெல்லாம் இருந்தா கூட அவருடைய ஒரு பர்சனாலிட்டி வந்து ஒரு கூட்டத்தில் வந்து செப்பரேட்டா ஷைன் பண்ணிடும். அவர் அட்ராக்டிவா தான் இருக்கும். அட்ராக்டிவ்னஸ் மட்டும் இல்ல, இவர் வந்து கொஞ்சம் மெச்சூர்டான ஒரு பிஹேவியர் தான் இருக்கும். இவர் எப்படி யோசிப்பேன்னா, யாருக்கிட்டும் என்னுடைய பர்சனல் மேட்டர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணக்கூடிய அவசியமே இல்லை. யாராவது கேட்டா கூட இட் இஸ் மை பர்சனல் மேட்டர், எனக்கு இது ஷேர் பண்றது பிடிக்கல, என்கிட்ட இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்காதுங்க, இந்த மாதிரி பதில் சொல்லிடும். இப்போ வந்து நீங்க யாருக்கிட்டாவது உங்களோட சீக்ரெட் எல்லாம் சொல்லி இருக்குன்னு வச்சுக்கோ, அதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆளா இருக்கலாம். ஆனா அந்த ஆளு வந்து என்னைக்குமே இந்த மாதிரி இருக்க மாட்டேன். அந்த ஆளு உங்களுக்கு கூடவே இருக்கணும்னு கேரண்டி இல்ல. பை சான்ஸ் அவர் எனிமி கூட ஆகலாம். அப்போ இன்னைக்கு நீங்க உங்களுடைய சீக்ரெட் எல்லாம் அவர்கிட்ட சொல்லி இருக்குன்னா, ஃபியூச்சர்ல அவர் உங்களுடைய எனிமியா மாறிடுச்சுன்னா, அன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய தலைவலி என்ன இருக்கும் தெரியுமா? நீங்க அந்த சீக்ரெட்ஸ் அவர்கிட்ட சொல்லி இருக்கு இல்லையா, அதுதான் இருக்கும். அதனால உங்களோட சீக்ரெட்ஸ் நீங்க யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதுங்க. அது நம்மளுடைய வீக்னஸஸ் ஆனாலும் சரி, நம்மளோட அச்சீவ்மெண்ட்ஸ் ஆனாலும் சரி, ஒரு சிக்மா மேல் எப்பவுமே வந்து அதெல்லாம் சீக்ரெட்டா தான் வச்சிடும். நாம கூட அதை கத்துக்கணும். இந்த பழக்கங்கள் எல்லாம் நமக்கு கூட கொஞ்சம் வேணும். சீக்ரெட் எல்லாம் சீக்ரெட்டா தான் வைக்கணும். அதனாலதான் அதை சீக்ரெட்னு சொல்றது. நம்பர் 3, சிக்மா மேல்ஸ் ஆர் பெட்டர் தேன் ஆல்ஃபா. ஆல்ஃபா மேலினோட மெயின் ப்ராப்ளம் என்னன்னா, எல்லா இடத்துமே வந்து அவர் வந்து ஒரு டாமினன்சிக்கு தேவையான ஏதாவது பண்ணிட்டு இருக்கும். எல்லா இடத்துமே வந்து அவருக்கு வந்து அவருடைய சுப்பீரியாரிட்டி ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி நிலை தான் இருக்கும். அதுக்காக ஆர்குமெண்ட் பண்றது, சண்டை போடுறது, ஃபைட் பண்றது, ஒபே பண்ண வைக்கிறது, நான் சரிதான் நீ சரியில்லை, இந்த மாதிரி எல்லாம் ஆர்கியூ பண்றது. இந்த மாதிரி ஒரு ஆல்ஃபா மேல் வந்து எப்பவும் எல்லா இடத்தும் வந்து என்னுடைய பாகம் தான் சரி, இந்த மாதிரி ஒரு டாமினன்சிக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கும். எல்லா இடத்துமே வந்து ஒரு லீடர்ஷிப் வேணும், நான் தான் மெயின், அது வேணும், அந்த ஒரு நிலை வரணும், இதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கும். ஒரு சில டைம்ல எல்லாம் வந்து இது ரொம்ப இரிட்டேட்டிங் அண்ட் டாக்ஸிக்கா மாறிடும். ஆனா ஒரு சிக்மா மேல் எப்பவும் அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். ஒரு சிக்மா மேல் எப்பவுமே டிஃப்ரெண்டா தான் இருப்பேன். ஒரு சிக்மா மேல் வந்து எப்பவுமே சிச்சுவேஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஃபிளெக்சிபிளா இருக்கும், சைலண்டா தான் இருக்கும். எந்த விஷயத்திலும் தன்னுடைய ஒரு ஈகோ காமிக்கிற மாதிரி எந்த பெர்ஃபார்மன்ஸும் அவர் செய்ய மாட்டார். ஒரு சில டைம்ல எல்லாம் அவர் வந்து லீடரா தான் இருக்கும், ஒரு சில டைம்ல வந்து அவர் ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்கும். ஒரு சில டைம்ல எல்லாம் அவர் பெரிய பெரிய விஷயங்கள் செய்துட்டு இருக்கும். அப்புறம் கொஞ்சம் டைம்க்கு அப்புறம் பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும். அவர் வந்து பெரிய ஒப்சர்வரா தான் இருக்கும். விஷயங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ண முடியும். அவர் ஒரு வேர்டு அவர் வாயிலிருந்து வர்றேன்னா அந்த வேர்டுக்கு ஒரு பவர் இருக்கும். இது வந்து ஒரு ஃபாலோவபிள் திங் தானே. அதாவது எல்லா இடத்துமே வந்து நான் தான் சரி, அந்த மாதிரி எல்லாமே ஆர்குமெண்ட் பண்ண போக வேண்டாம், அந்த மாதிரி சண்டை போட வேண்டாம். கொஞ்சம் எல்லாம் சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகணும். ஆனாலும் தன்னுடைய ஒரு கௌரவம் தனக்குள்ளே எப்பவும் கீப் பண்ணிடணும், அது வெளியேயும் காமிக்கணும். இந்த விஷயம் நம்மளால பிராக்டிஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த மாதிரி நாம வாழறேன்னா ஒவ்வொரு சிச்சுவேஷன்ல இருந்தும் நமக்கு ஸ்டடி பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிடும். எல்லா இடத்துமே வந்து நம்மளே டாமினன்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு எங்க இருந்து எதுவுமே ஸ்டடி பண்றதுக்கு கிடைக்க மாட்டேன். ஆனா நம்ம சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் பிளெக்சிபிளா மாறி, ஆளுகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் பிளெக்சிபிளா மாறி வாழ்றேன்னா நம்மளால புது புது விஷயங்கள் எல்லாம் ஸ்டடி பண்ண முடியும். நம்பர் 4, தே ஆர் ஸ்கில்ஃபுல். நான் முன்னாடி சொல்லியிருக்கு இல்லையா, ஒரு சிக்மா மேல் வந்து ஸ்கூல் இருந்து ஸ்டடி பண்ற விஷயங்களை தவிர அவர் தனியா நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டடி பண்ணிட்டே தான் இருக்கும். பல விஷயங்களும் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கில்டா தான் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் ஃபுல் ஸ்கில்டா தான் இருக்கும். அதனால தன்னுடைய லைஃப்ல வரக்கூடிய பல விஷயங்களும் அவருக்கு யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டாத ஒரு நிலை தான் இருக்கும். அதாவது பல விஷயங்கள் வந்து அவராலேயே செய்ய முடியும். இதுதான் ஒரு சிக்மா மேலுடைய மிக அட்ராக்டிவான ஒரு பாயிண்ட். அதாவது எல்லா விஷயங்களும் அவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் நாலேஜ் இருக்கும். அதனால எங்கேயும் நாலேஜ் இல்லாம யாருக்கிட்டாவது கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்க மாட்டேன். யாருக்கிட்டையும் ஹெல்ப் கேட்க வேண்டிய ஒரு நிலை வந்து அவருக்கு வர மாட்டேன். அது ஏன்னா அவர் வந்து அவ்வளவு நாலேஜ் கெயின் பண்ணி வச்சிருக்கும். இப்போ ஒரு விஷயம் அவருக்கு தெரியலன்னா கொஞ்சம் மினிட்ஸ்க்குள்ள அந்த விஷயத்தை ஸ்டடி பண்றதுக்கு அவருக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கும். அவ்வளவு ஃபிளெக்சிபிளா தான் அவர் இருக்கும். அது ஏன்னா அவருக்குள்ள எப்பவுமே ஒரு ஸ்டூடெண்ட் மென்டாலிட்டி அவர் கீப் பண்ணிட்டு தான் இருக்கும். அதனால அவருக்கு நிறைய ஸ்கில் எல்லாம் இருக்கிறதுனால
அவருக்கு லைஃப்ல வந்து எங்கேயும் மற்றவர்கிட்ட ஹெல்ப் வாங்காம செல்ஃப் ஸ்டாண்டா நிற்க முடியும். இப்போ இதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும்னா, நம்ம வந்து ஸ்கூல் காலேஜ் எஜுகேஷன் தவிர நமக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய தெரிஞ்சிருக்கணும், நிறைய நாலேஜ் நம்ம கையில் வேணும், நிறைய எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் வேணும். அதாவது அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரியல் லைஃப்ல யூஸ் ஆக போற விஷயங்களா இருக்கணும். லைஃபினுடைய ஒவ்வொரு சிச்சுவேஷனும் சர்வை பண்ணக்கூடிய அந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் நம்ம கத்துக்கணும். இதுதான் நம்ம ஃபாலோ செய்ய வேண்டிய விஷயம். ஒரு சிக்மா மேல் வந்து அவரோட லைஃபினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நிறைய கஷ்டப்பட்டு இருக்கலாம். ஆனா அவர் ஒரு சீசன் அப்படியே முடிஞ்சு லைஃபினோட ஒரு நெக்ஸ்ட் பார்ட் ஆகும்போது அவர் அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாலிட்டியா மாறியதாகலாம். இன்கேஸ் ஒரு சிக்மா மேலினுடைய சின்ன வயதுலலாம் அவர் வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான சிச்சுவேஷனில், ரொம்ப ஹார்டான சிச்சுவேஷனில், அபியூசிங் சிச்சுவேஷன்ல எல்லாம் வாழ்ந்திருக்கலாம். அதனால அவரோட லைஃப் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு லாங் டேர்மினுடைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் அவர் ஒரு சிக்மா மேலாக மாறி இருக்கலாம். அதனால ஒரு சிங்கிள் டேல வந்து இல்லைன்னா ஒரு ஓவர் நைட்ல வந்து நாம வந்து இப்போவே சிக்மா மெயில் ஆக போற இந்த மாதிரி எல்லாம் டிசிஷன் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் ஆக முடியாது. அது ஸ்லோ ப்ராசஸ் தான். ஒரு ஆள் வந்து சிக்மா மெயில் ஆகுறேன்னா அதுக்கு பின்னாடி ரொம்ப இயர்ஸ்னுடைய ஸ்ட்ரகிள்ஸை அவர் ஃபேஸ் பண்ணியிருக்கும். பாயிண்ட் 5, they are minimalistic. ஒரு சிக்மா மேலினுடைய மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் இதுதான். அவர் யார் முன்னாடியும் ஷோ பண்ண மாட்டேன், யார் முன்னாடியும் ஷோ பண்றது அவருக்கு பிடிக்கவே மாட்டேன். அவர் வந்து அவருக்கு கம்ஃபர்டான விஷயங்களை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிடுவோம். அவர் யாரையும் கம்ஃபர்ட் ஆக்குறதுக்கு இல்லைன்னா யார் முன்னாடி ஷோ பண்றதுக்கு எதுவுமே பண்ண மாட்டோம். அது அவரோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் ஆகலாம், அவருடைய வண்டி ஆகலாம், அவரோட வீடு ஆகலாம், எந்த விஷயம் ஆனாலும் அவருக்கு எது கம்ஃபர்ட் அது மட்டும் தான் பண்ணிடும். மற்றவர் முன்னாடி ஷோ பண்றதுக்கு, மற்றவரெல்லாம் வா வா அந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு தன்னுடைய எந்த விஷயங்களையும் அவர் சாக்ரிஃபை பண்ண மாட்டார். அவர் தனிக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கும். மற்றவர் விஷயங்கள் செகண்டரியா தான் இருக்கும். அதாவது அவர் வந்து அவருக்காக வாழ்றேன், அவர் மற்ற யாருக்காகவும் வாழ மாட்டேன் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில தான் இருக்கும். இந்த ஒரு காரணத்தால நார்மலான பர்சன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப வேல்யூ கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு சிக்மா மேல்னு ஒரு வேல்யூ இருக்காது. ஆனால் ஒரு சிக்மா மேல் ரொம்ப வேல்யூ கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு நார்மல் பர்சனுக்கு வேல்யூபிளாக ஃபீல் பண்ணாது. அதாவது எல்லாருமே வந்து புது ட்ரெண்ட் அப்படியெல்லாம் சொல்லி ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, புது வெஹிக்கிள், புது ஃபோன் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான எந்த விஷயமும் ஒரு சிக்மா மேல் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன். அவருக்கு வந்து அவருடைய ஒரு பேட்டர்ன் இருக்கும், அந்த பேட்டர்னில் தான் அவர் போயிட்டு இருக்கும். ட்ரெண்ட் மாறிடுச்சு இல்லைனாலும் கூட இவருடைய பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகாது. அவருடைய பேட்டர்னில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் வரணும்னா அது அவருக்கு தோணி தான் ஆகணும். ட்ரெண்ட் எல்லாரும் அப்படி பண்ணுறது அதனால நானும் பண்ணணும் அந்த மாதிரி அவர் யோசிக்க மாட்டேன். அவர் வந்து எல்லாரும் இந்த வழிக்கு தான் போயிட்டு இருக்கு அதனால நானும் இந்த வழியில் போகிறேன் இந்த மாதிரி டிசைட் பண்ண மாட்டேன். அவர் வந்து அவருக்குன்னு ஒரு ரூட் இருக்கும், அந்த ரூட்ல தான் போயிட்டு இருக்கும். எக்ஸ்பென்சிவான ஃபோன் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது, எக்ஸ்பென்சிவான வண்டி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி அவர் ஷைன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண மாட்டோம். அது ஏன்னா ஒரு சிக்மா மேலுக்கு தன்னுடைய பர்சனாலிட்டி மற்றவர் முன்னாடி கொஞ்சம் ஷைன் பண்ணுறதுக்கு இந்த ஃபோன், கார் இந்த மாதிரி எதுவும் தேவையில்லை, என்னுடைய பர்சனாலிட்டி மட்டும் போதும், எனக்கு அதுக்கே ஷைனிங் இருக்குது, இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்கும். எனக்கு அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி இல்லைன்னா மட்டும்தான் நான் இந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஷைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ எனக்கு இதெல்லாம் இருக்குது, நேச்சுரல் ஷைனிங் எனக்கு இருக்குது, நான் தான் என்னுடைய ஷோகேஸ், எனக்கு ஷைன் பண்ணுறதுக்கு இன்னொன்னுடைய ஹெல்ப் தேவையில்லை, இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் தான் சிக்மா மேல் இருக்கும். அதனால அவர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு பின்னாடி எல்லாம் போக மாட்டேன். ஒரு சிக்மா மேல் வந்து அவருடைய லக்ஸுரி லைஃப் ஸ்டைல் எங்கேயும் காமிக்க மாட்டேன். அவருக்கு லக்ஸுரி லைஃப் ஸ்டைலே இருக்காது அந்த மாதிரி நான் சொல்லலை. அவருக்கு லக்ஸுரி லைஃப் ஸ்டைல் இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் வந்து யாருக்கிட்டாவது ஷோ பண்ணுறதுக்கு அவர் பண்ண மாட்டேன். அவருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் அவர் பண்ணிடுவோம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு புது வண்டி வாங்கிடுச்சுன்னா இல்லைன்னா ஒரு புது ஹவுஸ் இருக்குன்னா அங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா நம்ம செல்ஃபி எடுத்து நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போட்டுடுவோம் இல்லையா. இதெல்லாம் ஒரு சிக்மா மேல் பண்ண மாட்டேன். ஏன்னா அவர் இதெல்லாம் பண்றது வந்து கார் வாங்குறது, வீடு வாங்குறதெல்லாம் அவருக்காக தான், அவருக்கு தேவையானது, அதனால அவர் வாங்குறது. அது வந்து செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை போட்டு எல்லாரையும் காமிக்கணும் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி அவருக்கு இருக்க மாட்டேன். நட்சலாக சொன்னால் ஒரு சிக்மா மேலுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து இம்பார்ட்டண்ட் அல்லாத விஷயங்களாக தான் இருக்கும். எல்லாருக்குமே இம்பார்ட்டண்டான விஷயங்கள் வந்து ஒரு சிக்மா மேலுக்கு அன்இம்பார்ட்டண்டாக தான் இருக்கும். சிக்மா மேல்னா இப்படி தான், இதை பற்றியெல்லாம் சொல்லும்போது நீங்கள் இந்த மாதிரி யோசிக்கலாம். அதாவது சிக்மா மேல்னா ஒரு போரிங் கேட்டகரி தான் இருக்கும், நான் வந்து ஒரு சிக்மா மேல் ஆக மாட்டேன், அது ஒரு போரிங் தான் அந்த மாதிரி யோசிக்கலாம். ஆனால் அது தப்பு தான். ஒரு சிக்மா மேல் எப்படி இருக்கும் தெரியுமா, அவர் வந்து 1% தான் இருக்கும். ஆனால் மீதி இருக்கிற அந்த 99% பர்சன்ஸை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு சிக்மா மேல் வந்து அவரை விட ஹாப்பியர் தான் இருக்கும், மோர் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், ஜாஸ்தி வந்து கண்டென்ட்ஃபுல்லாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மைண்டு தான் சிக்மா மேலுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சிக்மா மேலுக்கு வந்து தன் மேலேயே ஒரு நம்பிக்கை இருக்கும். அவருக்கு அவரோட மேலேயே ஒரு பவர் ஃபீல் பண்ணிடும்.
அவருக்கு யாரையும் தேவையில்லை. ஆனா எல்லாருக்குமே வந்து அவரே தேவைப்படும். இந்த மாதிரி தான் ஒரு சிக்மா மேலுடைய வாழ்க்கை இருக்கும். ஷார்ட் வேர்ட்ஸ்ல சொல்றேன்னா, நீங்க ஒரு சிக்மா மேல் மாதிரி கொஞ்சம் எல்லாம் ஆகணும்னா எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த அன்னெசரி ட்ரெண்ட்ஸுக்கு பின்னாடி ஜாஸ்தி போகக்கூடாது. தன்னுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக முயற்சி பண்ணிடணும். தன்னுடைய பிரைவேட் விஷயங்கள், சீக்ரெட் விஷயங்கள் எல்லாம் வந்து யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு சிச்சுவேஷன்ல வந்து பிளெக்சிபிளா மாறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கணும். நான் மட்டும் தான் சரி, நீங்களெல்லாம் சரியில்லை, இந்த மாதிரி எல்லாம் எங்கேயும் சண்டை போடக்கூடாது. இன்னொன்று வந்து எல்லா சிச்சுவேஷன்ல இருந்து கொஞ்சம் எல்லாம் கத்துட்டு இருக்கணும். எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ணிட்டு இருக்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம ரொம்ப சிம்பிள் அண்ட் மினிமலிஸ்டிக் ஆகி மாறிடணும். யார் முன்னாடியும் ஷோ பண்றதுக்கு முயற்சி பண்ணாது இருக்கணும். இப்போ வந்து லாஸ்டா சிக்மா மெயிலுடைய ஒரு சில ஸ்பெஷாலிட்டிஸை பற்றி சொல்றேன். ஒரு சிக்மா மேல் வந்து ஒரு எம்ப்ளாயியா யார் கீழும் ஒர்க் பண்ண மாட்டேன். அவர் ஒரு செல்ஃப் ஆண்டர்பிரினரா தான் இருக்கும். இல்லைன்னா அவர் ஒரு லீடரா தான் இருக்கும். ஆனா ஒரு சிக்மா மேல் அந்த மாதிரி ஆகிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான சிச்சுவேஷன் வேணாலும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு ரெடி தான். இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில தான் இருக்கும். அதாவது நார்மலா எல்லாருமே இதெல்லாமே என்னால முடியாதப்பா அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட ஒரு சிக்மா மேல் பண்றதுக்கு தயாரா தான் இருக்கும். அவர் வந்து ரொம்ப செல்ஃப் எஸ்டீம் விடாம அது பண்ணிட்டு இருக்கும். அது பண்றதுக்கு தயாரா தான் இருக்கும். ஆனா ரொம்ப சீக்கிரம் வந்து சிக்மா மேல் அந்த மாதிரி நிலை எல்லாம் தாண்டி அவருடைய அந்த ஒரு சிங்கம் மாதிரி இருக்கிற ஒரு நிலையில எத்திடும். லைஃபினுடைய ஒவ்வொரு சிச்சுவேஷனும் தாண்டி நாம எல்லாம் ஒவ்வொரு மாதிரி தான் ஆயிருக்கு. ஒவ்வொரு லைஃபுக்கும் அதனுடைய ஒரு குவாலிட்டி இருக்கு, அதனுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அதனுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸும் இருக்கு. ஆனா இன்னைக்கு இங்க நம்ம சிக்மா மேலுடைய ஸ்பெஷாலிட்டிஸை பற்றி மட்டும் தான் டிஸ்கஸ் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.